நல்லா ஸ்டிர் பண்ணி சாப்பிடுவோம். ஹாய் கைஸ், அதான் உங்கள் தக்ஷனா. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Cafebience ஒரு ரூஃப்டாப் கேஃபில் தான் நம்ம இருக்கோம். போக போகிறோம். ஸோ ஏன் இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே தான் பக்கத்தில் வரப்போகுது. ஸோ லவ்வர்ஸ்க்கு ஒரு ஏற்ற ஸ்பாட், பயங்கரமாக வைப் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பாட் இங்கே இருக்குது. ஸோ அதுவும் சிங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் மஜா பண்ணிட்டு போயிடலாம். ஸோ நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் இந்த பிளேஸை. ஸோ அப்புறம் மெயினாக லொக்கேஷன் சொல்லி ஆகணும். உங்களுக்கு அண்டர் ஃபீட் ரோடு எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வேலை அண்டர் ஃபீட் ரோடு, அண்டர் ஃபீட் ரோடில் எப்படி சங்கீதா ஹோட்டல் கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கும். சங்கீதாவுக்கு பக்கத்திலே இந்த ஹோட்டல் இந்த கேஃப் இருக்குது. ஸோ லெட்ஸ் கோ. கைஸ், உள்ள பார்த்தா ஆம்பியன்ஸ்லாம் வெறித்தனமாக இருக்குது. ஆக்சுவலி நான் கீழே சொல்லியிருப்பேன் இது லவ்வர்ஸ்க்கு ஒரு ஏற்ற ஸ்பாட்னு. பட் இங்கே ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருமே கெட் டுகெதர் பண்ணுற மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்பாட்டாக இருக்குது. ஆக்சுவலி இங்கே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா இங்கே நம்ம இங்கே ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிக்கலாம். லைக் ஆக்சுவலாக நீங்கள் சர்ப்ரைஸ் தரலாலும் சரி, உங்கள் ஆளுக்கோ இல்லை கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ சர்ப்ரைஸ்லாம் இங்கே வேறு வெளி லெவலில் வெயிட்டாக பண்ணலாம். அண்ட் நம்ம பர்த்டேஸ் கூட கண்டக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கும் யூஸ் ஆகும் இந்த இடம். அண்ட் பெரிய இன்னொரு விஷயம் என்னன்னா, பின்னாடி பெரிய எல்இடி ஸ்க்ரீன் இருக்குது. அதில் இப்போ ஐபிஎல்லாம் போட்டால் அதில் நமக்கு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறவங்க. நம்ம ஜாலியாக சாப்பிட்னே அப்படியே மேட்சை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பட் எவ்வளோ விஷயம் இருக்குது. பட் நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? சாப்பிட. ஸோ நம்ம சாப்பிட்டு அதையும் பார்த்துட்டு சொல்லுவோம். ஸோ நீ அதுக்குள்ளே மாண்டேஜை பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ கைஸ் உட்காந்தாச்சு. நம்ம சிக்னேச்சர் டிஷ்லாம் சொல்லிட்டோம். ஸோ வந்துகிட்டே இருக்குது. சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். தேங்க்ஸ் ப்ரோ. செம்ம ஸ்மெல்லு. இப்படி வச்சிரு ப்ரோ. தேங்க்ஸ் ப்ரோ. ஸோ கைஸ், நம்ம சிக்னேச்சர் டிஷ்லாம் வந்துடுச்சு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் என்னென்னு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ சிக்கன் பீஸா, அண்ட் இது தந்தூரி பர்கர், அண்ட் திஸ் இஸ் ஒயிட் சாஸ் பாஸ்தா, அண்ட் ஃபைனலாக பெரி பெரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ப்ரோ ஹை ப்ரோ, கமான் ப்ரோ. என்ன ப்ரோ பார்ட்டிமா? இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் சார். சொல்லு ப்ரோ. எதை யோசிச்சு வந்துருப்பேன், சொல்லு. பக்கட்டி லெமன். சரி ப்ரோ, பிடிங்க. ஓகே. ஆக்சுவலாக இது புதினா மொஜிட்டோவா? புதினா என்ன சொல்லுவாங்க? சரி, சாப்பாடு எடுத்தோடனே ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு சாரி, ஒரு தேங்க்ஸ் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேன்ஸ்லாம் ஒரு வார்த்தை எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன தச்சுனா வீடியோ இல்லைன்ட்டு. அதை பற்றிலாம் சொல்ல மாட்டியா? நீயே சொல்கிற ப்ரோ. ஐஸ் ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஏன்னா ஒரு சில ஃபேமிலி இஷ்யூஸ்ன்ற பர்சனல் இஷ்யூஸ் இல்லை, பர்சனல் வேலை. அதான் பர்சனல் வேலைனால ஒரு ப்ராப்பராக வீடியோ போட முடியல. நிறைய பேர் கொஞ்சம் எங்கேஜாக இருந்துட்டாங்க, அவங்க ஒரு கேமராமேன் எடிட்டர் எல்லாமே. ஸோ அது பெரிய விஷயம். ஆனால் இதுக்கப்புறம் நல்லா வீடியோ வரும். அண்ட் என்னன்னா ரொம்ப தேங்க்ஸ், எல்லாரும் ரொம்ப நம்புனீங்க. எல்லாம் ரொம்ப மெசேஜ் டிஎம் தான். எங்க வீடியோ ஆமா கண்டிப்பாக கேட்டாங்க ப்ரோ. ஹாரி பேட்டர் வாயா. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இப்போ வீடியோ வரும் போனீங்க. என் சைட்லேருந்தும் சரி, இவன் சைட்லேருந்தும், கேமராமேன் சைட்லேருந்தும். ஸோ பாசிட்டிவாக நம்புனீங்க எங்கள் மேலே. அதே மாதிரி நம்புங்க, எப்பயுமே நல்ல வீடியோஸோட சந்திக்கிறோம். அண்ட் கொஞ்சம் டிலேஸ் இருக்கும், ஒரு 2-3 மாதத்துக்கு. ஆனால் வீடியோஸ் வரும் ரெகுலராக. நம்ம போட்டுட்டு இருந்த வீடியோஸ் தான் வரும். இதுக்கப்புறம் ஒரு பெரிய முயற்சி எடுக்கலான்னு இருக்கோம். அது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அப்டேட் பண்ணுறோம் நிறைய. அண்ட் இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எஸ்பெஷலி இந்த வீடியோ எதுக்காக
வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அண்ட் கப்புள்ஸ் கண்டிப்பாக ஸோ வரலாம். எஸ் ஃப்ரெண்ட்ஸுமே பசங்க எல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஃபன் பண்ணிட்டு போங்க. மஜா மஜா. சரி நான் போட்டுமா? ஓகே ப்ரோ, பை ப்ரோ. ஸோ கைஸ் ஃபஸ்ட்டு நம்ம பீஸா ட்ரை பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்து பீஸா நல்லா வந்து தின் க்ரஸ்ட் பீஸாவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பைட் போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பார்பிக்யூ சிக்கன் நல்லா போட்டிருக்காங்க அண்ட் கேப்சிகம் நல்லா சீஸ் நல்லா பேக்னேட் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பைட், லெட்ஸ் டேஸ்ட் இட். ரொம்ப வாசிக்காத. ஆக்சுவலாக நல்லா சூவியாக பயங்கர சீஸியாக இருக்குது. அண்ட் அதில் வந்து அந்த பார்பிக்யூட அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஸ்வீட் ஃப்ளேவரும் இது சூப்பராகவே வந்திருக்கு. அந்த வந்து லைட்டாக கொஞ்சம் அந்த கேப்சிகமோட அந்த காரமும் லைட் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. ஓவராலாக ஒரு நல்ல ஒரு பீஸாவாக இருக்குது. செகண்ட் பைட் போகிறேன். இன்னுமே நல்லா பெரிய பைட் போனோடனே ஃபீல் ஆகுது. நல்லா பயங்கர அந்த சீஸோட இது ஃப்ளேவர் பயங்கரமான ஒரு ஃபீல் ஆகுது. நல்லா நல்லா சூடாகவே இருக்குது பீஸா. நல்லா டேஸ்டான சிக்கனாகவே இருக்குது. அந்த நல்லா அந்த பார்பிக்யூ ஃப்ளேவர் நல்லாவே வருது ஸ்மெல்லு. ஸோ கைஸ் ஓவராலாக ஒரு குட் பீஸா. லைட்டாக நான் வந்தீங்கன்னா நானும் ஜாயின் ப்ரோ. ஆமாம் கைஸ் நானும் ஒரு ட்ரை பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு சொல்லு. என்ன பீஸா இது? இது வந்து பார்பிக்யூ சிக்கன் பீஸா. பார்பிக்யூ சிக்கன் பீஸா. சரி வாங்க சாப்பிடுவோம். ஆமாங்கண்ணா லைட்டாக ஸ்பைஸியாக இருக்குது. மேபி எங்கள் வாயில் லைட்டாக புண்ணு இருக்கிறதுனால அது பெருசாக தெரிஞ்ச போல. ரொம்ப நேரம் ஆனதுனால கொஞ்சம் அந்த ட்ரையாக இருக்குது. ஆனால் வந்து இந்த டேஸ்ட் செம்மையாக இருக்குது. ஏன்னா அந்த சீஸ் இதில் வந்து நல்லா மேக்னேட் ஆகினால வேறு லெவலில் இருக்குது. ஸோ பார்த்தா சூவியாக இருக்குல்ல. மெயினாக அந்த லைட்டாக ஒரு டேங்கினஸ் ப்ளஸ் ஸ்பைஸியாக இருக்குது. ஃபுல்லாக வந்து அந்த ஒரு இனிப்பு இல்லை. நம்ம சூடாக சாப்பிடுவேன். ஜாமோஸ் பீஸா இங்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். இவங்களோட கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது சீரியஸாக. வேறு நாட்டு அடுத்தது நம்ம இது தந்தூரி சிக்கன் பர்கர் ட்ரை பண்ணுவோம். சாப்பிடுவோம். ஆக்சுவலாக இது பார்க்க வந்து நம்ம அவங்க ட்ரை பண்ணுவோம் ஜூஸ் பாக்ஸில் அதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்க மெமரி பவர் சாப்பிட்றது நல்லா அந்த ஒரு இது இருக்கும். லாஸ்ட் ஜூஸ் பாக்ஸில் வந்து என்ன கலர் ட்ரெஸ் போட்டாங்க அதில் எவ்வளோ வீடியோ யூஸ். இதுதான் வந்து நம்மளோட தந்தூரி சிக்கன் பர்கர். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பைட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பைட் பண்ணிடலாம் ப்ரோ. பாருங்க வேற லெவலில் அப்படியே இந்த தந்தூரி சிக்கனும் ப்ளஸ் அந்த ஆமாம் இதெல்லாம் போட்டு வேற லெவலில் இருக்குது. சீஸ் நினைக்கிறேன் உள்ள. ஆக்சுவலாக ரைஸ் நம்ம தந்தூரி சிக்கன் சாப்பிட்ருக்கோம்ல அதே பேட்டே தான் தூக்கி இதில் வச்சுருக்காங்க. பட் இது எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த மயோனைஸு அப்புறம் வந்து சாஸு கேபேஜு அப்புறம் வந்து இந்த வெங்காயம் அதெல்லாம் ஃபுட் ஆட் பண்ணி கொஞ்சம் சூப்பர் டேஸ்ட்டாகவே இருக்குது. நீ ட்ரை பண்ணி சொல்லு ப்ரோ. அது நல்லாவே இருக்குது. நான் சொன்னால் அந்த பேட்டி வந்து அந்த பீஸாவில் இருக்கிற பேட்டின்னு இது ஆக்சுவலாக வந்து தந்தூரியை நல்லா இது பண்ணிடுவாங்க. அதுனாச்சும் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது அந்த பீஸு. இது வேற இந்த தந்தூரி தனியாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு டேஸ்ட் வரும் பார்த்தீங்களா. நல்ல மசாலா. அந்த மசாலா தான் இது அல்டிமேட்டாக இருக்குது. இன்னொன்று ப்ரோ மசாலா இறங்கியிருக்காங்க. இப்போ இங்கே கேள்வி இன்னொன்று வந்து என்னன்னா இந்த பன் இருக்குல்ல இந்த பன் வந்து இப்போ கேவ்ஸ்லாம் போனால் அந்த பன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதே குவாலிட்டி ஆஃப் த பன் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நல்லா சாஃப்டாகவே இருக்குது. அந்த சிக்கனும் அந்த உள்ள போட்டிருக்க சீஸுமே நல்லா இதுவாக இருக்குது. அந்த மசாலாவும் இருக்குது. இதுதான் சொல்கிறோம் நல்லா அத்தன்டிக் தந்தூரி சிக்கன் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் அத்தன்டிக் ஜூஸியாக இருக்குது. அத்தன்டிக் என்ற ஒரு வார்த்தை அத்தன்டிக் அதான் இம்ப்ரவைஸ் பண்ணிருக்காங்க. 3Dலயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்ளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா. இந்த பாஸ்தா பவுலே வந்து லைக் ரொம்ப ஒரு அழகா இருக்குல்ல. இட்ஸ் a piece of art. பீஸா ஆர்ட். மர்க்கா சொல்லு. why can't you try this bro first? ஓகே நீங்க சாப்பிடுறதா? இல்ல bro நீங்க first சாப்பிடு bro. ஓகேங்க. ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து வேற லெவலில் இருக்குது. என்னன்னா பாக்கும்போது பயங்கரமா இருக்குல்ல. போட்டிருக்க டாப்பிங்ஸ்லாம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் தூவி பயங்கரமா இருக்கு. ப்ளஸ் வந்து அந்த புதினாவெல்லாம் லைட்டாக கட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த கோட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி அதுக்குள்ளே நிறைய இருக்குது பாருங்கள். இந்த கேப்சிகம்மு அப்புறம் கேரட் லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. குட்டி குட்டி கேரட்டு
நல்லா ஸ்டிர் பண்ணி சாப்பிடு ப்ரோ. அப்போதான் ப்ரோ. ஓ பயங்கரமா இருக்கே. ரொம்ப ரொம்ப இது நான் ஓட்டுறேன். இந்த முதல்ல மாதிரி இருக்குதா வெயிட்டோடும் ப்ரோ. சரியான ஒரு ஒயிட் சாஸ் பாஸ்தாவாக இருக்கு. மனசாட்சியே இருக்குல்ல உனக்கு, அந்த ஒரு மனம் இதுவே இருக்காதுல்ல. உனக்கு ஊட்டி விட்டுனே ஒரு வாய் ரொம்ப. சாரி ப்ரோ. போதுமா ப்ரோ? அது ஒயிட் சாஸ் பாஸ்தாவில் காரம் இருக்காது, ஒரு சீஸ் ஃப்ளேவரு அந்த கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது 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 அப்படி இருக்கக்கூடாதுன்றதுனால லைட்டாக காரம் இருக்கணும்னு சொல்லிட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். என்ன ப்ரோ போட்டு நல்லா இருக்கும். ஏங்கானா காரம் சீஸாக நல்லா இருக்கு கைஸ். நல்லா ஒரு சில பேர் இருப்பாங்க இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து அப்படியே அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களாம் வந்தால் சீஸா செம்ம ஃபீஸ்ட். அவங்களாம் வெறுத்துருவாங்க. ஆனால் நீ சாப்பிட்றத பார்த்தா சீஸா ஒரு செம்ம ஃபீஸ்ட்டாக இருக்கும் ஒயிட் சாஸ் பாஸ்தா லவர்ஸ்க்குலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒயிட் சாஸ் பாஸ்தா. இதுவும் நல்லா வெந்திருக்கு ப்ரோ. பாஸ்தா ஒரு இதுவாக இல்லை, சூவியாக இல்லை, நல்லாவே சாஃப்டாக போதா அப்படியே லபக்கு சாஃப்டாக போதா இல்லை சாஃப்டாக போதா. ஆமாம் ப்ரோ. ஸோ இதுவும் வந்து நல்லா இருக்குங்க. வேறு எக்ஸ்ட்ரா வேறு அந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டிருக்கோம். சரி லாஸ்ட்டில் அடியிலேருந்து எடுத்து ஒரு பைட் போடுறோம். லைட்டாக சூடாக இருக்கும். வைப்ஸ் இப்போ வைப்ஸ் ஆவி பறக்க ஐஸ்னோ ஆரண்டா கூடு எனக்கு வேங்க. ஆக்சுவலாக அந்த சூட்டில் வேட்டே போகுது, அந்த அளவுக்கு சூடாக இருக்கு. அப்போது நெக்ஸ்ட்டு ப்ரோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பெரிய ஃப்ரைஸ் ட்ரை பண்ணிடுவோம். இது ரொம்ப காரமாக இருக்குது. லைட்டாக அதை இது பண்ணிக்கிறேன். அது ப்ரோ இந்த நீ சொன்னியே புதினா அமைச்சிட்டோம். பக்காட்டி லெமன் சும்மா சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து மின்ட்டு மொஜிட்டோன்னு நினைக்கிறேன். ஸோ மின்ட்டு தான் மேலே போட்டிருக்கேன். சரி உனக்கு அதை எடுத்துக்கோ. This is rose melon. Rose melon. Sorry, melon. Rose melon. கௌதம் melon. It's like a fusion of watermelon plus melon. குடி ரசம் ப்ளீஸ் போதும். So அப்படியே வாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குங்களா? பக்கா ரோஸ் மில்கா. ஐ மீன் கேளுங்க, ரோஸ் மில்க் தான் கொடுத்தாரு அவர். பக்கா ரோஸ் மில்க். ஆக்சுவலாக இது வந்து பார்க்க தான் இப்படி இருக்குது, பட் டேஸ்ட் வந்து நமக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா நம்ம 10 ரூபா ரோஸ் மில்க் குடிப்போம்ல அதே டேஸ்ட் தான் இருக்குது இதில். ஸோ பட் நல்லாவே இருக்கு. நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது புத்தி எங்கே தான் போகணுவாங்க. லைட்டாக ரோஸ் மில்க் வந்து கொஞ்சம் திக்காக பால் இருக்கும், அதில் கொஞ்சம் ரோஸ் மில்க் ஃப்ளேவர் இருக்கும். ஆக்சுவலாக ரோஸ் மில்க் மாதிரி இல்லை, ரோஸ் எசன்ஸ் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு தண்ணியோட ஏதோ மிக்ஸ் பண்ண மாதிரி. அது என்னன்னே எனக்கே தெரியல. அது மாதிரி இது வேறு போட்டுருக்காங்க, இந்த பல்லி மிட்டாய் சொல்லுவாங்க. பல்லி மிட்டாய் குட்டி குட்டியா அதை ரொம்ப நேரம் பல்லி மிட்டாய். அது லைட்டாக டாப்பிங்ஸ் மாதிரி போட்டு நிலா அப்படி பரவாயில்ல போட்டிருக்காங்க. ஸோ டீசன்ட் ட்ரிங்க் தான் டீசன்ட். ஆனால் அது வேறு ட்ரை பண்ணலாம். இது சரி லாஸ்ட்டாக பெரிய ஆக்சுவலாக வந்து நாங்கள் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது எங்ககிட்ட. நாங்கள் வந்து மெயினான என்ன ஒரு சிக்னேச்சர்ஸ் மட்டும் கேட்டுருந்தோம். ஸோ டைம் எடுக்குன்றதுனால ஈஸியாக முடிச்சோன்னா நீங்கள் ஒரு 2-3 சாப்பிட்டாலே தெரிஞ்சிடும் அவங்களோட டிஷ் எப்படி இருக்கும்ன்ட்டு. சாப்பிட்ட வரைக்குமே மெயினாக எனக்கு அந்த தந்தூரி பர்கர் தான். தந்தூரி பர்கர் தானே? எஸ் ப்ரோ. அது எனக்கு ஏதோ ஃபேவரட்டாக இருந்துருச்சு. உனக்கு தர்ஷனா? எனக்கு ஒயிட் சாஸ் பாஸ்தா. ஒயிட் சாஸ் பாஸ்தா. சரி லாஸ்ட்டாக பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை ட்ரை பண்ணிட்டு வச்சுருவோம். ஆக்சுவலி இதுக்கு சாஸ் ஊற்றி நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். எனக்கு மயனைஸ். ஸோ லெட்ஸ் ட்ரை திஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஏதோ எதையோ சாப்பிட்றாங்க. சூப்பர் ப்ரோ. பெரிய தனியாக சாப்பிட்றேன். நான் ஆல்ரெடி சாப்பிட்டேங்க ப்ரோ. மைனஸ் நல்லா செம்ம திக்காக இருக்கு ப்ரோ. வேற லெவல் மைனஸ்ப்பா. ஆக்சுவலி மைனஸ் வந்து இவங்க இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க கைஸ் மைனஸு. நல்ல ஒரு ஆக்சுவலாக மைனஸ்லாம் சாப்பிடாதீங்க. ஸ்டார்டிங்கில் சாப்பிடுவேன். இது எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணி பார்த்தேன். சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இப்போ நான் சாப்பிடும்போது இன்னும் டைம் ஆகிடுச்சு. அப்போ கூட அந்த கிறிஸ்பினஸ் இருக்குது. ஏன்னா அந்த பெரிய மசாலா சில இடத்துல வந்து நார்மலாக அந்த
ஃப்ரைஸை வந்து ஃப்ரை பண்ணிட்டு அது மேலே கோட்டிங் பண்ணுவாங்க. அது அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது என்னோட ஃபீல். ஆனால் இவங்க கிட்ட இருக்க அந்த டாப்பிங்ஸ் வேறு லெவல், சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. யூஸ்வலாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து லைட்டாக சால்ட்டாக இருக்கும், பட் இது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பைஸாகவே இருக்குது. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. கிட்ட கலர் பார்த்துட்டு நீங்கள் இதுவாகிடாதீங்க, ஏன்னா நம்ம கலர்ஸாக இருக்குது. நம்ம வீட்டில் அந்த வாங்கி சாப்பிடும் பார்த்தீங்களா குச்சி சிப்ஸு, அந்த ஒரு காரம் இருக்குது இதில். சரி, நானும் லைக் மைனஸோட ட்ரை பண்ணி பார்க்குறேன். கலர் ஏங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த பீஸா வந்து முடிச்சிருவோம். அந்த மைனஸ் முடிச்சிரு ப்ரோ, நல்லா மைனஸில் டிப் பண்ணி அது மேலே லைட்டாக அந்த சில்லி ப்ரோ. நான் எப்படியோ போடுறேன் எதா. பண்ணுறேன் சரிங்க, லைட்டாக இது பண்ணிவிட்டு ஒரு ஆர்வம் தாங்க. சரி, ஸோ பாருங்க, திருப்பிடா திருப்பி எப்படி சாப்பிட்டா பெரிய பீட்டாக போயிடலாம். அடிப்பொலி. கைஸ், ஸோ ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ எல்லாமே ஃபுட் எல்லாமே குறை சொல்கிற மாதிரில எல்லாமே ஓகே தான். அதனால இந்த பீஸா மட்டும் கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்தது, ஹார்டாக இருந்தது. அதனால் வந்து அது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. மற்றபடி எல்லாமே சூப்பர் தான். இன்னும் 2-3 ஆட் சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் ஆக்சுவலாக டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா மணி 9:20 ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 o'clock வந்தோம். ஆக்சுவலாக வாண்டேஜஸ் இதெல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு நானும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன். ஸோ இவன் வரத்துக்கும் டைம் ஆகிடுச்சு. ஒரு பெரிய டைகர் ஃபயர் ஆகிட்டாங்க. டைகர் ஃபயர் ஐ மீன் குளுத்தி மாறிட்டான். அதனால் வந்து அவனை வெயிட் பண்ணி காண்டாயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதான் ஃபுட்டு இது வந்து கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் இந்த டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் அவங்க மெனூஸில் இருக்க வேறு டிஷ்ஷஸ் ப்ரைஸுமே வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்குது. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ப்ரைஸ் கொடுக்குறேன். ப்ளஸ் லொக்கேஷனும் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மெயின் ரோட்லேயே வந்தீங்கன்னா மெயின் ரோடில் தான் இருக்குது. ஆனால் மெயின் ரோடில் ஆனால் டாப்பில் ரூஃப் டாப்ன்றதுனால உள்ளுக்குள்ளே இன்டீரியர் பண்ண அவுட்டரில் நல்லா பெருசாக தெரியாது. யாமோதியன் பிரியாணிக்கு டாப்பில் 3rd floor இருக்குது. மொட்டை மாடி ஒரு மொட்டை மாடிக்கு பையன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்போம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல வீடியோவில் சந்திச்சுன்ற ஒரு அந்த அப்போ இன்னொன்று லாஸ்ட்டாக வீடியோ முடிக்க முடிய சொல்லினோம். இந்த ஃபுட்டு வந்து எதுவுமே வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இல்லை, எல்லாமே சூப்பராகவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, வந்து சும்மா சொல்லுது நல்லா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் சொல்கிறோம். இதே மாதிரி உங்கள் புதுசான கண்டென்ட்டோட இந்த கண்டென்ட் பண்ணது மெயின் ரீசன் ரூஃப்டாப், அதுக்காக தான் பண்ணோம். அண்ட் மெயினாக வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல், வேலண்டைன்ஸ் டே, சாரி அட்வான்ஸ் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. ஹாப்பி அப்படி நம்ம 2 பேரும் அடிக்கடி வரலாம். சரிங்களா, நான் அப்படியே இந்த கை கொடுத்துட்டே போயிட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு, ஓனரில் ஓனர் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காராம். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட பேசிட்டு மேனேஜ் பண்ணுறவங்ககிட்ட 2 வார்த்தை பேசிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் அடியில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டிங்கு அடிங்க, இவனுக்கு அடிங்க, மணி அடிங்க. சிங்கிள் மீனிங் சொல்லுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். இது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கம்பேக்காக இருக்கும்ட்டு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஓகே, பீஸ் அவுட் யோ ப்ரோ. ரொம்ப தேங்க்ஸ். ஏன்னா நாங்கள் ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ வெயிட் பண்ணி நீங்களும் கோஆப்ரேட் பண்ணீங்க. ஸோ ரொம்ப தேங்க்ஸு. எப்போ ஷாப் ஓப்பன் பண்ணாங்க? ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் சொன்னதை விட நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போன இயர்ஸ் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஓப்பன் பண்ணிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு பிஸ்னஸ். எங்களுக்கு எதுவும் இல்லை. ஐபிஎல்ஸ் இந்த மாதிரி நாங்கள் கிரிக்கெட் மேட்ச் இதெல்லாம் நாங்கள் வந்து ப்ராஜெக்டில் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே நிறைய கப்புள்ஸ் இந்த மாதிரி அதிகமாக வராங்க. பசங்களாம் வரக்கூடாதுன்றீங்க? வரலாம், அதனால் என்ன, இந்த நிறையா பார்த்தீங்கன்னா மீட்டிங்ஸ் இவங்களை வந்து அட்டன் பண்ணிட்டு பேசிட்டு போவோம். ஓகே ப்ரோ, சூப்பர். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பண்ணணுன்ற இனிஷியேட்டிவ் வந்து ஓனர் அவருக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஏதாவது சொல்லியிருப்பார்? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர். இவருக்கு வந்து இந்த மாதிரி கிரியேட்டிவ்ஸ் பண்ண சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அதனால் இது வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து மலேசியா இருக்கார், அவர் பார்த்தார் அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட். அந்த மாதிரி இங்கே வந்து கிரியேட்டிவ்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிளானிங் பண்ணி இதெல்லாமே ரெடி பண்ணாங்க. எப்படி ப்ரோ டைமிங்ஸ் என்ன? இங்கே வந்து ஓப்பனிங் டைமிங் பார்த்திங்கன்னா 12 o'clockலேருந்து நைட்டு வந்து 11 o'clock வரைக்கும் இருக்குது. அதிகபட்சம் அதுக்கு மேலே நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டோம். இந்த டைமிங்குள்ளே நாங்கள் ஓப்பன் பண்ணோம். நல்ல க்ரௌடு வர டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 to 10 தான் எங்களுக்கு க்ரௌடு. வாங்க, ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸ். ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேக்கு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ கப்புள்ஸாக வந்தீங்கன்னா அதான் ஸ்டார்டிங்கில் சொன்ன வேறு கப்புள்ஸ் தான், பசங்களாம் வராதிங்க. கப்புள்ஸ் வந்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, ஜோக் சப்போர்ட் சும்மா சொன்னேன். ஸோ வந்தீங்கன்னா ப்ரைஸே அஃபோர்டபுளாக தான் இருக்குது. ஸோ வாங்க, ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். டாடா, பை பாய்.